ஒருவேளை உங்ககிட்ட உலகத்திலேயே ரொம்ப நீளமான அனிமல் எதுன்னு கேட்டா கண்டிப்பா நீங்க ப்ளூ வேல்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 200 டன் எடை இருக்கிற இந்த பிரம்மாண்டமான உயிரினம் 100 அடி வரைக்கும் வளருது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒண்ணு இந்த பூமியோட லாங்கஸ்ட் அனிமல் இல்ல. இந்த டைட்டில் லீனிங் டவர் ஆஃப் பீட்சா அளவுக்கு இருக்கிற ஒரு பெரிய அனிமலுக்கு தான் போக போகுது. ஆனா அது எந்த அளவுக்கு தின்னா இந்த ஸ்பெகட்டி மாதிரி. என்ன குழப்பமா இருக்கா? சரி, இந்த பிளானட்டோடைய லாங்கஸ்ட் அனிமல் எது? இந்த gargantuan creature கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க ரிமோட்டான அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட தேட வேண்டியது இல்ல. சும்மா காத்தோட்டமா பெங்காவோடைய பிரிட்டிஷ் சீசைட் டவுனுக்கு போனாலே போதும், கண்டிப்பா பார்க்கலாம். ஆமாங்க, the longest animal title தட்டி தூக்கி இருக்கிறது இந்த blob of brown goo. ஆக்சுவலா இது ஒரு நீளமான பூட்லேஸ் வார்ம். எரிக் மெக்கவாய் இவர் ஒரு மரைன் பயாலஜிஸ்ட். இவர் கிட்டத்தட்ட 30 வருஷமா ஸ்லிப்பரி சூப்பர் வார்ம்ஸ் பத்தி படிச்சுக்கிட்டு இருக்காரு. இது பாக்குறதுக்கு பைல் ஆஃப் டேங்லெட் பூட்லேசஸ் மாதிரி இருக்கும், ஆனா அதுவும் இது ஸ்லைமி பூட்லேசஸ். இந்த worms கோல்ட் கோஸ்டல் வாட்டர்ஸ் ஆஃப் த நார்த் சீலையும் ஈஸ்டர்ன் அட்லாண்டிக்லயும் வாழுது. இது கடற்கரைக்கு ஓரமா ஆழத்துல இருக்கும். இதோட ஆவரேஜ் கிட்டத்தட்ட 30 அடி இருந்தாலும் இதுல லாங்கஸ்டா ரெக்கார்ட் ஆயிருக்கிறது பிரிட்டிஷ் பீச்ல 1864ல அழிஞ்சு போன ஒண்ணுதான். இப்ப எரிக் அதோட நீளத்தை தான் அளக்க போறாரு. மை குட்னஸ், இவ்வளவு நீளமா? அதோட நீளம் கிட்டத்தட்ட 180 feet. கிட்டத்தட்ட இது 2 ப்ளூ வேல்ஸோட அளவு. இது வரைக்கும் இந்த worm தான் அபிஷியலா உலகத்துடைய மிக நீளமான அனிமல். இது ரொம்ப நீளமான வேம். இது பாக்குறதுக்கு மான்ஸ்டர் மாதிரியே இருந்திருக்கும். இது எப்படி இவ்வளவு நீளமா வளர்ந்திருக்குங்கிறதே ஆச்சரியமான விஷயம். எரிக் என்ன நம்புறாருன்னா இந்த புழுக்கள் இவ்வளவு சூப்பர் சைஸா ஆகிறதுக்கான காரணம் இது அதிகமா சாப்பிடுறதுதான். இதுங்க மாஸ்டர் பிரெடேட்டர்ஸ். ஏன்னா அதுங்க உடம்புல இருந்து ப்ரொபோசிஸ்ங்கிற ஒண்ண ஷூட் பண்ணி அது இறைய சுத்தி ரொம்ப விஷம் வாய்ந்த ஒரு காம்பவுண்ட வெளியேத்துது. அது பட்ட உடனே எந்த ஒரு இறையும் பேரலைஸ் ஆயிடும். உண்மையதான் சொல்றீங்களா? ஆனா இது நீளமா வளர இன்னொரு காரணமும் இருக்கு. அத பத்தி சொல்றதுக்காக தான் எரிக்கும் அவரோட சன் இயனும் ஒரு சின்ன பேபி பூட்லெஸ தேடுறாங்க. இதுக்கு அடியில இருக்கான்னு பாப்போம். வாவ், இதோ இருக்கு. வாவ், மை காட். இங்க பாருங்களேன், கிரவுண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட 6.5 feet பெருசா இருக்கு. இது ஒரு ஸ்னாட்டி வார்ம். நான் இத கையில வச்சிருக்கிறதுனாலயும் சுத்துறதுனாலயும் இது ஏகப்பட்ட மியூக்கஸ கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் இத கையில கூட தொட மாட்டேன். ஆனா எரிக்க பொறுத்த வரைக்கும் இந்த worm slime தான் இதோட சூப்பர் லென்த்துக்கு காரணம்னு சொல்றாரு. இது ரொம்ப விஷம் உள்ளது. இந்த லிட்டில் வார்ம்ங்கிறது ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி. இந்த wormோட பசிக்கு சாப்பாடாக போறது நண்டுங்க. ஏன்னா இந்த ஸ்லைம்ல இருக்கிற டாக்ஸின்ஸ் ரொம்பவே டெட்லியானது. இதனாலதான் இதுங்க ரொம்ப நீளமா வளருது. இந்த மியூக்கஸ் இதுங்களை பாதுகாக்குது. அதனாலதான் இது எதுவும் சாப்பிடாது. இந்த wormோடைய டாக்ஸிக் goo எந்த அளவுக்கு டெட்லி ஆனதுன்னா இத சயின்டிஸ்ட் எல்லாம் இன்செக்டிசைடா பயன்படுத்துறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்கன்னு பாத்துக்கோங்களேன். எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இந்த ஸ்லைம் நியூக்ளியர் அட்டாக்ல இருந்து தப்பிச்ச கரப்பாம்பூச்சியவே கொல்லுதுன்னா இது எவ்வளவு பெரிய இன்செக்டிசைடா இருக்கணும். இந்த மெகா worm எந்த அளவுக்கு அமேசிங்னா இது ஆர்மேகடன் சர்வைவிங் காக்ரோச்சை விட அதிக சகிப்புத்தன்மை இருக்கிறது. என்ன பண்றீங்க எரிக்? ஓ, இது உடைஞ்சிருச்சு. இட்ஸ் broken. இதுக்கெல்லாம் பதம்னா எப்படி? இது வண்டர் வார்மோட சர்வைவல் டூல். இதுவும் ஸ்டார்ஃபிஷ் மாதிரி தான், மறுபடியும் வளரும். இந்த அருந்து போன worm புது ஹெட்டோடையும் டெய்லோடையும் வளரக்கூடியது. ஒன்னா இருந்த இதை பிச்சு 2 கிட்டீங்க, அவ்வளவுதான். ஆனா சயின்டிஸ்ட் என்ன யோசிக்கிறாங்கன்னா இதே மாதிரி நமக்கு நடந்தா நாமளும் 2 வளருமான்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு எரிக்கு பதிலா 2 எரிக்கா. இது நீங்க ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம். ஒரு மாதிரி ஏரோமேட்டிக் பிளசன்ட்டா இருக்கும். நீங்களே ஸ்மெல் பண்ணிக்கோங்க. ஓகே, இது ப்ளூ வேல் மாதிரி பிராண்டடா இல்லனாலும் ஒரு விதமா கொழுந்தா இருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் உலகத்துடைய லாங்கஸ்ட் கிரியேட்டர் என்ற டைட்டிலை இது வின் பண்ணிடுச்சு. என்னையும் கவர்ந்துருச்சு. ஓகே, குட் பை.